வணக்கம் உறவுகளே, நான் தான் தினேஷ்ராஜ் பேசுகிறேன். நேற்றைய தினம் சவுதி சிறையிலேருந்து விடுதலை ஆகிட்டேன். விடுதலையாகி என்னோடய நிறுவனத்துக்கு வந்திருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு ஒரு 10-20 நாளில் நீதிமன்றத்திலேருந்து ஒரு பேப்பர் ஒன்று வர வேண்டியது இருக்குது. அந்த பேப்பரை வெளிநாடு வாழ் தமிழர் சங்கத்து மூலமாகவோ அல்லது எனது நிறுவனத்தின் மூலமாகவோ அதை பெற்று அதில் என்ன இருக்குது, எதன் அடிப்படையில் விடுதலை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறேன். கண்டிப்பாக பொது மன்னிப்பில் விடுதலை செஞ்சுருந்தாங்கனாக்க ரொம்ப நல்லது. ஆண்டவனுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஒருவேளை இங்கே வேலை செஞ்சு தான் அந்த 30 லட்சத்தையும் இறந்தவர் குடும்பத்துக்கு கொடுக்கணுமா என்னன்னு சொல்லியிருந்தாங்கன்னாக்க கொஞ்சம் வருத்தமான செய்தி தான் அது. இருந்தாலும் கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். கண்டிப்பாக இறைவன் உதவுவார். இறைவன் கண்டிப்பாக நல்ல மனிதர்களாக உங்கள்கிட்டருந்து எனக்கு எல்லா உதவியும் கிடைச்சிருக்கு. அதுமாரி எல்லா உதவியும் கிடைக்கிற மாதிரி இறைவனை இது வரைக்கும் உதவி செஞ்சிகிட்ருக்காரு. கண்டிப்பாக இறைவனுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். மேலும் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கத்துக்கு நான் பெரும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைனாக்க என்னோடய விடுதலைக்கான பதிவுகள் மற்ற அழுத்தங்கள் எல்லாமே யாருக்குமே போய் சேர்ந்துருக்காது. என்னோடய கம்பெனிக்கும் வந்திருக்காது. ஏன்னா அவங்களோட உழைப்புனால தான் நான் அன்றைக்கி வெளியில் வந்திருக்கிறேன். அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் என்னோடய உறவினர்களுக்கு, என்னோடய கிராமத்தில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நேற்றைய தினம் விடுதலை ஆகிட்டுன்னு சொன்னோன்னே எல்லாருமே என்னை தொடர்பு கொண்டு ரொம்ப சந்தோஷத்தையும் தெரிவிச்சுக்கிட்டாங்க. அவங்களோட மனசில் இருந்தது சுக துக்கங்கள் எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிட்டாங்க. கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் என்னோடய விடுதலைக்காக என்னோடய மெசேஜ் எல்லா பதிவையும் பதிவிட்டிருந்தாங்க. எல்லோரும் பதிவிட்டிருந்தாங்க. அதை பகிர்ந்த எல்லா உறவுகளுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய உறவினர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அதுவும் இல்லாமல் வெளிநாட்டு வாழ் தமிழர் சங்கத்துக்கு வெளிநாட்டில் இருக்கிற அனைத்து தமிழர்களும் அவங்களோட சேர்ந்து சப்போர்ட்டாக இருந்து உதவி செய்யணும். ஏன்னா இன்றைக்கி எனக்கு வந்த பிரச்சனை நாளைக்கு வேறு யாருக்கு வேணாலும் வரலாம். எனக்கு வந்த பிரச்சனை வேறு யாருக்கும் வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். 1.5 வருஷமாக ஜெயிலில், சிறையில் ரொம்ப கஷ்டம். சாப்பாடு பிரச்சனை, சொல்ல முடியாத பிரச்சனை நிறைய இருக்குது. அதெல்லாம் சொல்லணும்னு நான் விரும்பலை. ரொம்பவே பாதிச்சிட்டேன். மன அளவுலேயும் உடல் அளவுலேயும் ரொம்பவே பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதனால் உலக மக்கள் எல்லாருமே அவங்களால முடிஞ்ச உதவியை கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே உதவி செய்யுங்க. இன்றைக்கி செய்கிற உதவி நாளைக்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அது கண்டிப்பாக இறைவன் துணை இருப்பான். மேலும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த கொரோனா டைமில் எனக்காண்டி ரொம்பவே உதவி செஞ்சுருக்கீங்க. அதுக்கான பலன் எல்லாத்தையும் இறைவன் உங்களுக்கு கொடுப்பார் நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நன்றி. உலக மக்களுக்கும், என்னோட விடுதலைக்காக போராடிய அனைத்து தமிழ் உறவுகளுக்கும், மேலும் அனைத்து நாட்டுகளில் இருக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வெளிநாட்டு வாழ் தமிழர் சங்கத்திற்கு, அனைத்து மண்டலத்திற்கும் என்னோட தாழ்மையான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் உதவி கிடைக்கும். கண்டிப்பாக உதவி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். கண்டிப்பாக கிடைக்கும். நான் திரும்ப இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி. ஒரு 10 நாளுக்கு அப்புறம் என்னோடய கம்பெனியில் பேசிவிட்டு என்னோடய விடுதலைக்கான பேப்பரை என்னன்ட்டு வாங்கிட்டு எதன் அடிப்படையில் விடுதலை செஞ்சுருக்காங்கன்னு அப்போ தான் தெரியும். நான் கண்டிப்பாக அதுக்கான பதிலை கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சங்கத்து மூலமாக தெரிவிக்கிறேன். ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தால் அது பத்தாது. கண்டிப்பாக நான் வெளியாகிட்டு விடுதலாகி நாட்டுக்கு போயிட்டு கண்டிப்பாக ஒரு செயலில் காட்டுறேன். ரொம்ப நன்றி. உலக மக்கள் அனைவருக்கும் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் சங்க அனைவருக்கும், எனது சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், எனது உறவுகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விடுதலையானது. ஆண்டவனுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.